வணக்கம் மக்களே, எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தம்பி இருக்கான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது பொம்மை வாங்கிட்டோ அப்படின்னு அவங்க பாட்டி சொன்னாங்க. அதை எதுக்கு பாட்டி பொம்மை, நானே உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்ட்டு எங்கள் வீட்டு பின்னாடி போனேன். நிறைய தென்னை மரம் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன தேங்காய் வந்து கீழே விழுந்திருக்கும். அதை வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த டாய்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடப்பம் வேணும். அதனால கேமராமேன்ட்டே தொடப்பம் கொடுறா அப்படின்னா அவன் கொடுக்குறன்ற பேரில் தூக்கி என் மேலேயே வந்து வீசிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னடா இப்படி பண்ணிட்டு அப்படின்ட்டு சரி அப்படின்ட்டு அந்த தேங்காய் எடுத்து பின்னாடி வந்து ரிமூவ் பண்ணிட்டு நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். அது சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சுக்கிட்டேன். இது வந்து 90's கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த டாய் எப்படி செய்யணும் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு ஃபேவரட்டான டாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 தொடப்பம் எடுத்து அப்படியே வந்து பெண்ட் பண்ணிட்டேன் 2 சைடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டராக ஒரு ஸ்டிக்கை சொருவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவனாக 2 ஸ்டிக்கை எடுத்து உடச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு அது வந்து உள்ளே வந்து விட்டு சுற்றினோம்னா வேறு லெவலில் சவுண்ட் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டிக் போடாமல் 3 ஸ்டிக்கை போட்டால் இன்னும் வந்து சூப்பராக வந்து சவுண்ட் வரும். ஸோ இந்த டாய் வந்து யாராருக்கெல்லாம் வந்து தெரியுமோ வந்து மறக்காம வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. பாய் கைஸ்.